வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். நல்ல மழைங்க, சரியான மழை. ரெயின் கோட் இன்னைக்கு ரொம்ப யூஸ் ஆச்சு ரெண்டு பேருக்குமே. இப்போ தான் ஆனால் நம்ம ரெயின் கோட் போட்டோன்னு அது மந்திர கோட்டை நேரத்தில் மழை நின்று போயிடும். அது மாதிரி கோட்டது எப்போ வண்டியில் வச்சுருப்போம். அதான் ஓகே. ஆஃப்டர்நூன் நல்ல மழை, ஈவினிங் நல்ல மழை. ஆமாம், நாங்கள் என்ன ஆச்சுன்னா கோதுமை காய வச்சாங்க இந்த அம்மா. மறந்துட்டேன், நான் எடுக்க மறந்துட்டேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு நாளைக்கு மறுபடியும் நல்லா இப்போ தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு அப்புறம் அரைக்கலாம். சூப்பராக இருக்கும். ஓகே. என்னம்மா இன்னைக்கு நைட்டு? ஹலோ, குட் நைட்டுங்க. இன்னைக்கு எங்கள் வீட்டில் வெண்பொங்கல் சொல்லுங்க. ஆமாங்க, இங்கே பாருங்க, வெண்பொங்கல் செய்தாச்சுங்க. இதில் பைத்தம்பருப்பு போட்டுட்டு பச்சரிசியில் செய்தால் சிலர் புழுங்கல் அரிசியில் செய்கிறாங்க. பச்சரிசி தான் ரொம்ப நல்லா இருக்குங்க. மிளகு சீரகம் கொஞ்சம் நல்ல அந்த நசுக்கி போட்டுன்னு இல்லை, அந்த மாதிரி போட்டு தாளிங்க, நல்லா இருக்கும். சாம்பார் ஓகே. பொங்கல் சாம்பார் சாப்பிடலாம். சப்ஸ்கிரைப்